ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்க எஸ்ஜே ஃபார்மில் தான் இருக்கும். ஸோ இங்கே வந்து என்னென்ன ஃபிஷ் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். என்னென்ன ஃபிஷ் இருக்குது நம்மகிட்ட? இப்போ வந்து கப்பீஸில் ஒரு 15 வெரைட்டி கிட்ட இருக்குது. மற்றபடி பெட்டா தான் நம்ம மெயினாக பண்ணிகிட்ருக்கோம். பெட்டெல்லாம் என்னென்ன வெரைட்டி? கொஞ்சம் எல்லாமே ஃபுல் மூன் தான். தான். சாலிடு கலரு, ஃபேன்சி, ஓகே, நிமோ கேண்டி, அப்புறம் ப்ளக்கார்டு வந்து நிமோ கேண்டி இப்போ புதுசாக பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, வேறு என்ன வெரைட்டி இருக்குது அதை தவிர? வந்து ஆஸ்கர், லாவஸ்டர், போலார் பேரட்டு அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, இன்னும் கொஞ்சம் வித்தியாசமானது இனி பண்ணணும் ப்ரீடு. ஓகே, வேறு என்னென்ன ஆஃபர் இருக்குது? இப்போ நம்ம நியூ இயர் வரைக்கும் ஆஃபர் கொடுக்குறோம். அதாவது 1000 ரூபாய்க்கு மீன் எடுத்தாச்சுன்னா டக் வீடு, கப்பி கிராஸு, அப்புறம் அந்த ஃபாக்ஸ் ஸ்டைலு மொயினா ஃப்ரீயாக கொடுக்கும். ஓகே, 500 ரூபாய்க்கு எடுத்தாச்சுன்னா ஃபாக்ஸ் ஸ்டைலு, கப்பி கிராஸு ஃப்ரீயாக கொடுக்கும். இது வந்து ஆல்பினோ கோப்ரா. இதோட பேர் ரேட் வந்து 150. ஸோ அவங்க ஃபார்மில் இப்போ அவைலபிளாக இருக்குது. இது வந்து பிளாட்டினம் பிக் இயரு. ஸோ இது வந்து நல்ல குவாலிட்டி, நல்ல இயர் ரொம்ப பெருசாக இருக்குது வர ஸ்ட்ரெயின். இது வந்து பேர் வந்து 150. இதில் நார்மல் பிளாட்டினம் பிக் இயர் இருக்குது அவங்கக்கிட்ட. ஸோ அதோட பேர் வந்து 100 ருபீஸ். இதுவும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது இப்போது. இது ஆல்பினோ ரெட்டில் வந்து ஹைடாசல். ஸோ இதுவும் நல்ல குவாலிட்டியாக இருக்குது, நல்ல சைஸும் இருக்குது. இதுவும் அவங்க ஃபார்மில் அவைலபிளாக இருக்குது. இதோட பேர் ரேட் வந்து 150 ருபீஸ். ஆல்பினோ ரெட் ஹைடாசல். இது வந்து ஒயிட் டக்ஸிடோ. இது அவைலபிளாக இருக்குது இப்போதைக்கு. இதோட பேர் ரேட் வந்து 80 ருபீஸ். இது பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது குவாலிட்டி. இது வந்து மாஸ்கோ ப்ளூ. ஸோ இதோட பேர் ரேட் வந்து 100 ருபீஸ். இதுவும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஜாப்பனீஸ் ரெட்டு. ஸோ இதோட பேர் ரேட் வந்து 150. இதுவும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் பல்காக எடுக்கிறது மாதிரி இருந்தால் ரேட்டு கம்மியாகும். இது வந்து ஆல்பினோவில் பிளாட்டினம் ஒயிட். ஸோ இது வந்து ஹை குவாலிட்டி, நல்ல குவாலிட்டியாக இருக்குது இந்த மீன். இதோட பேர் ரேட் வந்து 200 ருபீஸ். இது வந்து ஆல்பினோ ரெட்டில் வந்து சில்வர் இயர். இது வந்து ஜுவனல் சைஸ் தான் இருக்குது இப்போ. இது வந்து ஜுவனல் சைஸ். ஸோ இது இன்னும் சைஸ் வரும், அதோட இயர் சைஸும் இன்னும் பெருசாகும். இதோட ரேட் வந்து 150. நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிள் இருக்குது இப்போதைக்கு. இது வந்து ஹெச்பி ப்ளூ ரெட்டு. இதுவும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இதோட பேர் ரேட் வந்து 100 ருபீஸ். இது வந்து ஆல்பினோ டக்ஸிடோ கோய். ஸோ இது வந்து வேறு லெவலில் இருக்குது ஃபிஷ்ஷு. இது நியூ வெரைட்டி. இது வந்து பேர் ரேட் வந்து 150. இது வந்து அவைலபிளாக இருக்குது இப்போதைக்கு. ஸோ யாருக்கா வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்க. இது வந்து பிளாட்டினம் கோய் பிக் இயர். இது வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இதோட பேர் ரேட் வந்து 300 ருபீஸ். இது வந்து பர்பிள் மொசைக். பாருங்கள் குவாலிட்டி பாருங்கள், இது வேறு லெவலில் இருக்குது குவாலிட்டி. இதோட பேர் ரேட் வந்து 100 ருபீஸ். இது வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது இப்போதைக்கு. இது வந்து ஃபுல் பிளாக்கு. ஸோ இதுவும் அவைலபிளாக இருக்குது ஸ்டாக் இப்போது. இதோட பேர் ரேட் வந்து 100 ருபீஸ். இது வந்து பர்பிள் பெரி டிராகன் டம்போயர். ஸோ இதோட பேர் ரேட் வந்து 100 ருபீஸ். இயர்லாம் நல்லா கிளியராக வரும். இது 100% வந்து ஸ்டேபிள். இது வந்து எமரால்டு க்ரீன். ஸோ குவாலிட்டி பாருங்கள், கலர் பாருங்கள்.
இதோட பேரட் வந்து ரிப்பன் வந்து 150, நான் ரிப்பன் வந்து 100 ருபீஸ். இது வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இது வந்து ப்ளூ கோப்ரா. ஸோ இது வந்து வேறு லெவலில் இருக்குது ஃபிஷ். இதோட பேரட் வந்து 150. பாருங்கள் அதோட குவாலிட்டி பாருங்கள். இது வந்து ராயல் மெஜந்தா டம்போ ஏறுது. ஸோ இது வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இது வந்து பேரட் வந்து 200 ருபீஸ். இது வந்து ஜுவனல் சைஸ். இப்போ இது வந்து பேரண்ட் சைஸ் கிடையாது, ஜுவனல் சைஸு. ஸோ இது இன்னும் பெருசாக போய் இன்னும் நல்லாயிருக்கும் இது. ஸோ இது வந்து இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஹெச்பி ப்ளூ. ஸோ இதுவும் அவைலபிளாக இருக்குது. இதோட பேரட் வந்து 100 ருபீஸ். அடுத்து நம்ம வீடியோவில் வந்து லேப்ஸ்டர் பார்க்கலாம் என்னென்ன வெரைட்டி இருக்குன்ட்டு. இது வந்து ஒன்று சொல்கிறீங்களா என்னென்ன வெரைட்டி இருக்குன்ட்டு? இது வந்து ஆரஞ்சு கோஸ்ட். இதோட வெரைட்டி எவ்வளவு? இது வந்து பேர் வந்து நமக்கு 300 ரூபாய் வரும். 300 ரூபாய். அதோட சைஸ் வந்து இப்போ இந்த சைஸ் தான். இந்த சைஸ் அதாவது ஒரு 2 இன்ச்சு, 2ல இருந்து 3 இன்ச்சுக்குள்ள. ஓகே ஓகே. ஓ இது எல்லாமே ஒரே சைஸ் தான் இருக்குல்ல இது? ஆமாம், இன்னும் கொஞ்சம் பெருசு இருக்கு. ஓகே. இந்த சைஸ் வந்து நமக்கு வந்து 300 ரூபா வருது. ஓ சரி சரி சரி. இது மற்றது எல்லாமே இது வந்து ப்ளூ கலரும் கொஞ்சம் விலை அதிகம். இது 300 ரூபா வரும். அதே சைஸ் தான். அதே சைஸ் தான் இல்லை? பாருங்கள் அதோட குவாலிட்டி பாருங்கள். ஸோ ஒயிட் எடுங்க. அடுத்தது இது வந்து 250 ரூபா. 250 ரூபா இல்லை ஒயிட்டு. அடுத்து வேற இது வந்து ப்ரௌன் கோஸ்ட். இல்லை? இதோட ரேட் எவ்வளோ வருது பேரு? இதுவும் பேர் வந்து 300 ரூபா. 300 ரூபா இல்லை? நான் இது பெரிய சைஸ். இந்த சைஸ் வராது உங்களுக்கு. இதோட கொஞ்சம் சின்னதாக வரும். சரி ஓகே. ஓகே. இது ஆக்சுவலாக இது என்ன வெரைட்டி? இது ஆல்பினோ கோய்சோடு. ஆல்பினோ கோய்சோடுல. இது வந்து போலார் பேரட்டு. இது வந்து என்னென்ன கலர்? இது ஒயிட்டும் ப்ளூ. ஒயிட் ப்ளூ. இது பேரட் எவ்வளோ? 100 ரூபாய். 100 ரூபாய். இதோட பேரட் வந்து 100 ரூபாய். ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது இப்போ. இது வந்து சின்ன சைஸு. இது வந்து போலார் பேரட்டில் வந்து ப்ரீடிங் சைஸு, கன்ஃபார்ம் ப்ரீடிங் சைஸ். இது வந்து பேர் வந்து 250 ருபீஸ். பாருங்கள் இது நல்ல சைஸ், பெரிய சைஸு, கன்ஃபார்ம் ப்ரீடிங் சைஸ் இது. இது வந்து என்ன வெரைட்டி? இது எல்லோ பிளாட்டி ஹை டார்சல். எல்லோ பிளாட்டி ஹை டார்சல். ஸோ இதோட பேர் ரேட்டு? பேர் வந்து 250. இதோட பேர் ரேட் வந்து 250. ஸோ இது யாருக்கு வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பீட்டா ஃபிஷ் பார்க்கலாம் என்னென்ன வெரைட்டி இருக்குன்ட்டு. ஸோ இங்கே பீட்டாவும் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. எவ்வளோ ஸ்டார்டிங்கில் இருந்து இருக்குது ரேட்டு? ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 200. லாஸ்ட்டாக வந்து நமக்கு 1500 வரைக்கும் இருக்குல்ல? பாருங்கள் பீட்டா ஃபிஷ் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இது வந்து ஒரு டேங்கில் இருக்கிறது. ஸோ இதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 70 டேங்க் வந்து அவங்கக்கிட்ட இருக்குது ஃபிஷ்ஷு. ஸோ பாருங்கள் இந்த மாதிரி இருக்குது. ஸோ ஹோல்சேல் அவைலபிள் இருக்குது, ரீட்டெயிலையும் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே பீட்டா தான். இது வந்து ஜாவா மூஸும் அவைலபிளாக இருக்குது. இது என்ன பாஸ்?